විශේෂයෙන්ම අපි ආණ්ඩුව හදපු වෙලාවේ අම්පාර දිස්ත්‍රික්කයේ අපිට മന്ത്രിදුර 4ක් හම්බුණා. நான் உங்களுக்கு சொல்றேன் விசேடமாக நாங்கள் அரசாங்கத்தை உருவாக்கிய வேளையிலே அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எங்களுக்கு வந்து අපි සමන්තුර ආසනේ දිනුවා. எங்களுக்கு ஆசனங்கள் வந்தது குறிப்பா சம்மாந்துறை මුස්ලිම් ජනතාව විශාල ඡන්ද දුන්නා. முஸ்லிம் மக்கள் அதிக அளவாக நமக்கு வாக்களை பாவித்திருந்தார். හැබැයි ඡන්දෙන් ආව 4 දෙනාම සිංහල മന്ത്രിවරු. ஆனால் 4 பேர் தான் வந்திருந்தாங்க வந்து உறுப்பினர்கள் 4 பேரும் சிங்களாக்கள். අපි ජාතික ජන බලවේගයේ තීන්දුවක් අරන් තිබුණා. நாங்கள் தேசிய மக்கள் சக்தியின் ரீதியில் நாங்கள் தீர்மானம் எடுத்திருந்தோம். ඡන්දෙන් නොතීරුණු අයට മന്ത്രിදුර දෙන්නේ නැහැ කියලා. தேர்தலில் தோல்வியுற்றாக்களுக்கு வந்து நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினரை கொடுப்பதில்லை என்று தீர்மானித்திருந்தோம். හැබැයි අපි ඒ තීරණය වෙනස් කරා. ஆனால் அந்த தீர்மானத்தை நாங்கள் மாற்றியிருந்தோம். අපි තු අම්පාර මුස්ලිම් ජනතාව විශාල ප්‍රමාණයක් ඡන්ද දීලා තියෙනවා. ஆனால் அம்பாறை முஸ்லிம் மக்கள் அதிக அளவில் හැබැයි මුස්ලිම් മന്ത്രിවරයෙක් ඇවිල්ලා නැහැ. ஆனால் முஸ்லிம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை. අපි යන්න ඡන්දෙදි නොතේරුණු ආදම් බාව සහෝදරයා පාර්ලිමේන්තුවේ ජාතික ලැයිස්තුවෙන් ගත්තා. ஆகவே தேர்தல் மூலமாக செல்ல முடியாத ஆதம் பாபா தோழர்களை நாங்கள் பார்லிமென்ட்டுக்கு අපි எடுத்திருந்தோம். හිතනවා මුස්ලිම් ජනයාගේ නියෝජනයක් අවශ්‍යයි කියලා. எங்களுக்கு நாங்கள் நேத்திருந்தோம் ඒ முஸ்லிம் වගේ பிரதித்துவம் ஒன்று தேவைப்பட்டது என்று. ඒ වගේම ඕගොල්ලෝ දන්නවා පාර්ලිමේන්තු ව්‍යවස්ථා සභාව. அது போன்று உங்களுக்கு தெரியும் பாராளுமன்ற அரசியலமைப்பு சபை ඒක ඉතාමත් ප්‍රබල ආයතනයක්. அது மிகவும் முக்கியமான ஒரு இடம். පොලිස්පතිතුමා පත් කරන්න එතනින්, போலீஸ் மா அதிபரை நியமிப்பது அங்கே, අගමනි සුරුතුමා පත් කරන්න එතනින්, சட்டமா அதிபரை நியமிப்பது அங்கே, නීතිපතිතුමා පත් කරන්න එතනින්, நீதிபதி அவர்களை நியமிப்பது அங்கே, මැතිවරණ කොමිසම පොලිස් කොමිසම ආමදී වැදගත් කොමිසම් පත් කරන්න එතනින්, தேர்தல் ஆணைக்குழு உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட ஆணைக்குழுக்களை நியமிப்பது அங்கே. එතන සාමාන්‍යයෙන් ඉන්න ජ්‍යෙෂ්ඨ മന്ത്രിවරු, அங்கு மிகவும் மூத்த உறுப்பினர்கள் அங்கே இருப்பார்கள். කතානායකතුමා, சபாநாயகர், අගමැතිතුමා, அது போன்று பிரதமர், විපක්ෂ නායකතුමා, எதிர்க்கட்சி தலைவர், සභානායකතුමා, அது போன்று அவை தலைவர், මේ අයගෙන් තමයි ව්‍යවස්ථා සභාව හැදෙන්නේ. இவர்கள் போன்றவர்கள் அங்கே இருப்பார்கள். හැබැයි අපි බැලුවා මොකද්ද? ஆனால் நாங்கள் என்னத்தை அங்கே பார்த்தோம்? ප්‍රබල මුස්ලිම් නායකයෝ හකීම් මහත්තයා රිසාඩ්ලා හිටියේ විපක්ෂයේ. அது குறிப்பா ஹக்கீம் ரிஷாட் போன்றவர்கள் இருந்தது எதிர்க்கட்சியில். හැබැයි ඒගොල්ලෝ කවුරුවත් ව්‍යවස්ථා සභාවට නම් කරේ නැහැ විපක්ෂයේ. ஆனால் எதிர்க்கட்சியால் அவர்கள் யாரையும் அரசியலமைப்பு சபைக்கு அவர்கள் பேர் சூட்டவில்லை. අපි බලනකොට ව්‍යවස්ථා සභාවේ එක මුස්ලිම් නියෝජනයක් නැහැ. நாங்கள் பார்த்த வேளையில் அரசியலமைப்பு சபையில் ஒரு முஸ்லீம் அங்கத்துவமும் இருக்கவில்லை. අපි මොකද කරේ? நாங்கள் என்ன செய்தோம்? ආධුනික മന്ത്രിවරයෙක් පළමු වතාවට ව්‍යවස්ථා සභාවට පත් කරා. பாராளுமன்றத்துக்கு சென்ற ஒரு மிகவும் ஒரு புதிய உறுப்பினரை நாங்கள் ඉස්සරලම පාර්ලිමේන්තුවට ගියපු කෙනෙක් ව්‍යවස්ථා සභාවට ආවා. முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு சென்றவரை நாங்கள் அனுப்பியிருந்தோம். ඒ තමයි ආදම් බාව සහෝදරයා. அதுதான் ஆதம் பாவா தோழர்கள். අපි බලනවා මේ නියෝජනයේ තියෙන ඕන හැම තැනකම. நாங்கள் நம்புகின்றோம் அனைவரது பிரதித்துவமும் அனைத்து இடங்களிலும் இருக்க එහෙමයි வேண்டும். මේ ආණ්ඩුව වැඩ කරන්නේ. அப்படித்தான் இந்த அரசாங்கம் வேலை செய்வது. අද ව්‍යවස්ථා සභාවේ ඉන්න മന്ത്രിවරුන්ගෙන් இன்று அரசியலமைப்பு சபையில் இருக்கின்ற உறுப்பினர்களில் අගමැතිතුමා මීට කලින් පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙනවා. நமது பிரதமர் முன்பு பார்லிமென்ட்டில் இருக்கின்றார். විමල් රත්නායක අපේ සභානායකතුමා ඊට කලින් පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙනවා. விமல் ரத்நாயக் அவர்கள் முன்பு பார்லிமென்ட்டில் இருக்கின்றார். විපක්ෂ නායකතුමා පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙනවා. எதிர்க்கட்சி தலைவர்கள் இருந்திருக்கின்றார். අජිත් පී පෙරේරා ඉන්නවා. එයා පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙනවා. அஜித் பி பேர் அவர்கள் முன்பு இருந்திருக்கின்றார். අපිට කිලිනොච්චියේ සීදරන් මන්ත්‍රීතුමා ඊට කලින් පාර්ලිමේන්තුවේ ඉඳලා තියෙනවා. ஸ்ரீதரன் அவர்கள் இருந்திருக்கிறார். அவர் கூட முன்பு பார்லிமென்ட்டில் இருந்திருக்கின்றார். හැබැයි ව්‍යවස්ථා සභාවට පළමු වතාවට පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා ආවේ ආදම් බාව සහෝදරයා මතක තියාගන්න. ஆகவே அரசியலமைப்பு சபையில் முதல் முறையாக பார்லிமென்ட்டுக்கு வந்தவர் ஆதம் பாவா தோழர்கள். ආණ්ඩුවක් මේක. அவ்வாறான அரசாங்கம் தான் நமது